ஆப்போசிட் சைடு வந்து அங்கே நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு இந்த வந்து தண்ணி தான் வந்து தாண்டி போனோம். நைட்டு 12 மணிக்கு சென்னையில் கிளம்பி புளியஞ்சோலை அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பின்னாடி பேக்ரவுண்ட் அண்ட் இந்த வியூ எல்லாமே வந்து புளியஞ்சோலைன்ற ஊரில் தான். ஒரு மவுண்டன்லேருந்து ரிவர் வந்துட்டுருக்கு. அந்த ரிவர் தண்ணியெல்லாம் இங்கே கீழே வந்து ஜாயின் ஆகுது. அண்டு இந்த இடம் சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே மலைக்கு அடிவாரத்தில் ஒரு செம்மையான லொக்கேஷனாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா காலைல ஒரு 6 மணி இருக்கும். இவ்வளோ ஏர்லி மார்னிங்கே வந்துவிட்டோம் நாங்கள். வழியில் கார் டயர் பஞ்சர் ஆகிட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்டெப் பண்ணி எடுத்து மாட்டி பொறுமையாக வந்துட்டு இங்கே வந்து வழி தெரியாமல் கூகுள் மேப்பர் அங்கங்கே சந்தூர்லாம் சுற்ற விட்டு கடைசியில் ஒரு வழியாக வந்து இங்கே வந்து சேர்ந்துட்டோம். செம்ம சில்லுன்னு இருக்குது, பனி பெய்யுது, பயங்கரமாக இருக்குது. ஸோ நாங்கள் ஆக்சுவலாக 4 பேர், என் ஃப்ரெண்ட்ஸு 4 பேர் சேர்ந்து வந்து காரில் வந்தோம். ஸோ ஏற்காடு தான் போகிற பிளான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளியஞ்சோலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்காடு போயிட்டு அப்படியே ஃபால்ஸ்லாம் அங்கே இருக்க இடத்துல ஒரு 2 டேஸ் குளிச்சுட்டு சின்ன ஷார்ட் பிரேக் மாதிரி வந்து வந்திருக்கோம் இந்த வீக்கெண்டுக்காக. ஸோ ஜஸ்ட்டு இங்கே வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இடம்லாம் எப்படி இருக்குது, எங்கே போய் குளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து அப்படியே பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து அங்கே நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு இந்த வந்து தண்ணி தான் வந்து தாண்டி போனோம். ஸோ விடாமல் இருந்தால் சரி. ஷூ தான் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து வாக்கிங் ஷூ தான். ஸோ லைட்டாக வெளுத்துற மாதிரி கொஞ்சம் இருக்குது. கீழே வந்து நான் தொப்பரை நினைச்சிருவேன், அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. காலை வைக்க முடியல. அவனுங்கெல்லாம் ஈஸியாக போயிட்டானுங்க. தாண்டி வந்தாச்சு. பா எவ்வளோ பெரிய மலை. ரோடு இது பண்ணிட்டு ரோடு போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் மலை மேலே ஏறுறதுக்கு. ஜஸ்ட் see the mountain. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப தூரம் முன்னாடி போயிட்டாங்க. ஸோ வேகமாக நான் அங்கே போகிறேன்.
ஆக்சுவலி இந்த லொக்கேஷன் வந்து எங்களுக்கு யார் சஜஸ்ட் பண்ணது அப்படின்னா என் ஃப்ரெண்டு சுதர்ஷன் தான். அவனோட ஃப்ரெண்டு வந்து அவனுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணதுனால இது வந்து ஸோ எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதனாலே ஏற்காடு போகிறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு ஜஸ்ட் ஒரு பாத் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ வந்ததுக்கு ஒர்க்ஃபுல்லாகவே இருக்குது இந்த இடம். எப்படி இருக்குது பாருங்கள் இப்போ போகிற வழி. ஸோ ஆக்சுவலாக வந்து குளிக்கிற இடத்துக்கு போகிறோம். நடுவில் பார்த்தா நிறைய ஒரு ரிவர் மாரி தேங்கி இருக்கிற இடமும் இருக்குது அண்டு தண்ணி கண்டினியூஸாக வந்துட்டுருக்க இடமும் இருக்குது. ஸோ வந்து தண்ணி கண்டினியூஸாக வர இடத்துக்கு போயிட்டுருக்கோம். படத்தில் காமிக்கிற மாதிரியே இருக்குது. ஜம்ப் பண்ணிடுவோம். காப்பாற்று கைப்புள்ள. இங்கே இருக்கிற கல்லாம் தாண்டி போகிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும் போல். வலி விட்டு அவ்வளோதான் போல், காலி போல். இங்கே குளிக்க வேண்டியதுதான். எடுத்து பக்கத்துலேயே வச்சுக்கலாம். ஓகே போடுறா அம்மா. ரொம்ப பாஸ்டா தண்ணி போடுறாங்க. வாடா கிட்ட வாடா. அப்பாடி அண்ணா வச்சா. ஐயோ ஐயோ பட்டேக்கு சமாளியாடி. செம்மையாக குளிச்சிட்டோம். வியூ பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நமக்கு வந்து செம்ம பயங்கரமாக தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம சில்லு காலங்காலத்தில் எங்கள் தண்ணியில் வந்து குளிக்கிறதுக்கு நிறைய பேர் ட்ரெக்கிங் இந்தமாரி இந்த ஊருக்காரங்க ட்ரெக்கிங்காக என்னென்னு தெரியல, ஜஸ்ட் வேலை செய்கிறதுக்கான தெரியல, ரோடு போட்டுருக்காங்க, அது வேலைக்கு போகிறாங்க என்னன்னு தெரியல. அதனால் அது நல்லா இருக்குது. அப்படியே இந்த லொக்கேஷனை பாருங்கள், செம்மையாக இருக்கும்.